மலையை குடைஞ்சு ரோடு போட்டிருக்காங்க. நைட் லைஃப் மோஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும். வெயில் காலத்தில் வெளியிலே வர முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கொர்ஃபக்கான் பக்கத்தில் இருக்க சீஸ் பார்க் அங்கே தான் போயிட்டுருக்கோம். சீஸ் பார்க் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ போயிட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்த பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம இப்போ ஒரு பிரிட்ஜுக்கு கீழே போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுதா? கண்டிப்பாக இல்லை. மலைக்கு கீழே போயிட்டுருக்கோம். மலையை குடைஞ்சு ரோடு போட்டிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. கொர்ஃபக்கான்லேருந்து சார்ஜா போகிற வழியில் மொத்தம் 5 டனல் இந்த மாதிரி இருக்கான். ஆனால் கொர்ஃபக்கான்லேருந்து சீஸ் பார்க் போகிற வரைக்கும் 3 டனல் இருந்தது. அந்த 3 டனலை க்ராஸ் பண்ணி தான் சீஸ் பார்க்குக்கு போனோம். அதில் ஒரு டனல் ரொம்ப பெருசு, கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு மலைக்கு கீழே மட்டுமே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டனல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், இந்த மாதிரி மழையை தான் குடைஞ்சு ரோடு போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது இல்லையா? சரி வாங்க, நம்ம இப்போது சீஸ் பார்க்குக்குள்ளே போகலாம். இதுதான் பார்க்கோட என்ட்ரன்ஸ். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. உள்ளே நுழைஞ்ச உடனே ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல மோஸ்ட்டாக ஈவினிங் டைமில் வந்து பார்பிக்யூ பண்ணுறது, இல்லை ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஏதாவது ஃபன் பண்ணுறது, குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்கிறது, மோஸ்ட்டாக இந்த மாதிரி தான் இருந்தது. பார்பிக்யூ பண்ணுறதுக்கெல்லாம் அங்கேயே இடம் இருந்தது. அவங்களே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம போய் புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
கொஞ்ச நேரம் நாங்கள் ரித்விக்கை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மலை மேலே ஏறி போனோம். அங்கேருந்து பார்க்குற வியூ தான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டே. அந்தளவுக்கு அழகாக இருந்தது. நாங்கள் டே டைமில் போனோம், இருட்டுறதுக்குள்ளேயே நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். அதனால் அந்தளவுக்கு தெரியல. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல இருட்டாகிற வரையும் இருங்க. லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ண உடனே தான் அதோட அழகே தனியாக தெரியும். நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸில் நிறைய பார்த்தோம். ஆனால் ரொம்ப குளிராக இருக்கவும் நாங்கள் கிளம்பி சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஆனால் டே டைம்லேயே அந்தளவுக்கு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நைட் டைமில் இன்னுமே அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லேயுமே நிறைய பார்க்ஸ், நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் அழகழகானது இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்ன ஸ்பெஷாலிட்டினா 4 பக்கமுமே மலைகள் தான். சுற்றி பார்க்கும்போது மலையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பார்க்கு, குழந்தைங்களுக்கு ப்ளே ஏரியா, ஃபால்ஸ் வர மாதிரி ஒரு செட்டிங், இந்த மாதிரிலாம் இந்த இடத்த மொத்தமாக பார்க்குறப்போ ஓவராலாக இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்ததே இல்லை இது நாள் வரையும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த இடத்துலேருந்து வர்றதுக்கே தோணவே இல்லை, அந்தளவுக்கு அழகாக இருந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? என்ன மாதிரி நீங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே யுஏஇயில் நைட் லைஃப் மோஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப குளிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரித்விக்கு ரொம்ப குளிராகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே இந்த குளிர்காலம், பனிக்காலத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். வெயில் காலத்தில் வெளியிலே வர முடியாது நைட்டு கூட. அதனால குளிர்காலத்தில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரைடே எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.